ஒரே நாளில் கொட்டி தீர்த்த கனமழையால் கொல்கத்தா நகரமே வெள்ளத்தில் மிதக்கிறது. கனமழைக்கு 10 பேர் உயிரிழந்த துயரமும் நிகழ்ந்துள்ளது. நவராத்திரி திருவிழா தொடங்கிய முதல் நாளிலேயே கனமழையை எதிர்கொண்டிருக்கிறது மேற்கு வங்க தலைநகரான கொல்கத்தா. திங்கட்கிழமை இரவு வெளுத்து வாங்கிய கனமழையால் அம்மாநகரமே திண்டாடி வருகிறது. அதிகபட்சமாக கொல்கத்தாவின் கரியா கம்தாஹரி பகுதியில் 33.2 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. இதுபோக மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் குறுகிய நேரத்தில் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை கொட்டி தீர்த்ததால் குடியிருப்புகளும் சாலைகளும் தண்ணீரில் மிதக்கின்றன. வங்காள விரிகுடாவின் வடகிழக்கு பகுதியில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவே இந்த கனமழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அங்குள்ள சால்ட் லேக், சுலேகா, ஜாதவ்பூர் பல்கலைக்கழகம், கோல்ஸ் கிரீன் பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கி போயுள்ளது. தெற்கு அவென்யூ பகுதியில் சாலையே தெரியாத அளவிற்கு தண்ணீர் தேங்கியிருப்பதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மெண்டவிலா கார்டன் பகுதியில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியிருக்க அங்குள்ள கடையில் தீ விபத்து ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. துர்கா பூஜை பந்தல்களில் மழைநீர் புகுந்ததால் வழிபாடுகள் பாதிக்கப்பட்டன. முதல்வர் மம்தா பானர்ஜியின் துர்கா பூஜை வழிபாடு நிகழ்வும் ரத்து செய்யப்பட்டது. விமான நிலையத்தின் ஓடுபாதையில் தண்ணீர் தேங்கியதால் 30 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மெட்ரோ வழித்தடத்தின் ஒரு பகுதியில் ரயில் சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. பள்ளிகளுக்கு 2 நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கடந்த சில ஆண்டுகளில் ஒரே நாளில் இவ்வளவு மழை பெய்ததில்லை என்று கூறியிருக்கிறார் கொல்கத்தா மேயர். இந்த நேரத்தில் மக்கள் கவனமாக இருக்குமாறு முதல்வர் மம்தா பானர்ஜி அறிவுறுத்தியுள்ளார். கொல்கத்தாவில் திங்களன்று இரவு 251.44 மில்லிமீட்டர் மழை பதிவானது. இது கொல்கத்தாவில் செப்டம்பர் மாதம் ஒரே நாளில் அதிக அளவு மழைப்பொழிவு பட்டியலில் 3வது இடத்தை பெற்றுள்ளது. 1978 ஆண்டு செப்டம்பர் 28 கொல்கத்தாவில் 369.6 மில்லிமீட்டர் மழை பதிவானது. 1986 ஆண்டு செப்டம்பர் 26 259.5 மில்லிமீட்டர் மழை பதிவானது. அதன் பின்னர் தற்போதே ஒரே நாளில் 250 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது.